வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு வாடல் நோய். அவர் பார்த்தீங்கன்னா பிஞ்சு நிற்க மாட்டேங்குது மரத்தில். அது கொடுக்குறோம். மரத்துலேருந்து 2 அடி தள்ளி 4 குழி போட்டு குழி மூலிமா லிக்விட் டைப்பாக கொடுத்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லை, வண்டுக்கு இருக்குது நம்மக்கிட்ட மருந்து. தோட்டத்தை வந்து நேரடியாக பார்த்து அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா லிக்விட் டைப்பில் ஊற்றுறோம். அப்படியே வாடல் பிரச்சனை